ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து இதை எப்படி மாற்றுறதுன்னு தான். வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி அந்த பிளாக் ஸ்க்ரீனை மாற்றுறதுன்னு தான். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ப்ரோ எப்படி பிளாக் ஸ்க்ரீனை மாற்றுறது, டார்க் மோட் பண்ணுறது. நீங்கள் ஃபஸ்ட்டு நெட்டை ஆன் பண்ணோம்ல, அங்கே போய்க்கோங்க. அங்கே போய்கிட்டு இங்கே டார்க் மோண்ட்டு எழுதிருக்கோம். இங்கே எதுனா பக்கத்துக்கு போய் இங்கே போட்டுருப்பாங்க நல்லா டார்க் மோண்ட்டு. அதை ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்படி மாற்றிட்டோம், அவ்வளோ எல்லாம் மாறிடும். இப்போ நீங்கள் யூடியூப்குள்ளே போனாலும் பிளாக்காக தான் இருக்கும். அதே வாட்ஸ்அப்புக்கு போனாலும் பிளாக்காக தான் இருக்கும். அப்படி நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மட்டும்தான் போகணுன்னீங்கன்னா நீங்கள் இப்போ பிளாக் மோட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணாங்கக்கா அது எப்படின்னா செட்டிங்ஸுக்கு போய் இது அப்படியே இருக்கும். செட்டிங்ஸுக்கு போகணும். இது சாரி இதுக்கு போய் செட்டிங்ஸுக்கு போய் நீங்கள் இப்படி பண்ணாலும் வந்துருக்கும். அது எனக்கு வர மாட்டேங்குது. இப்போ டார்க் மோட் எடுத்தீங்கன்னா எல்லாம் மாறிடும். நீங்கள் ஃபோன் பேசுகிறதுனா கூட மாறிடும், எல்லாம் மாறிடும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னுடைய எல்லா வீடியோவும் தொடர்ந்து பார்க்கணுன்னா பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ்